ப்ரோ ரெயினில் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு. பேசிக் நீடு கூட காசு இல்லாமல் கஷ்டமாக இருக்குது ப்ரோ. ஒரு 2K மட்டும் சென்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ப்ரோ கஷ்டப்படாதீங்க, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது. இந்த ரெயினில் நிறைய பேர் அஃபெக்ட் ஆகிட்டாங்க. வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சு, கரண்ட் இல்லை, பேசிக் நீட் கூட இல்லாமல் என்னாலும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கும். அண்ட் ப்ரோ நீங்கள் கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு 2K தானே, நான் சென்ட் பண்ணுறேன். உங்கள் ஜிபே நம்பரை சென்ட் பண்ணுங்கள். அவரோட நம்பரும் சென்ட் பண்ணிட்டாரு. அவருக்கு ஃபஸ்ட்டு 2K சென்ட் பண்ணிடலாம். சக்ஸஸ். இதே மாதிரி நம்மளுக்கு நிறைய மெசேஜ் வந்துட்டு தான் இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி பீப்புள்ஸ் யாராச்சும் ஹெல்ப் நீடர்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த டைமில் தான் நம்ம எல்லாருமே யுனைட்டடாக இருக்கணும். அண்ட் கைஸ் இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஹெல்ப் நீடோ நம்ம எல்லாருமே சேர்ந்தே பண்ணுவோம். இதுவும் கடந்து போவோம், விட்டுறாதீங்க கைஸ். கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம்.